ஹலோ வாரியர்ஸ், இந்த வீடியோல ஒரு பர்சனுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் தர போறோம். அது என்னன்னா, பொட்டேட்டோ வாழைல இருந்து கார்லிக் பால் வாங்கி பப்ளிக்ல செல் பண்ண போறோம். அதுல ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கு. டோட்டல் இதுல நம்ம 9 பாக்ஸஸ் வச்சிருக்கோம். இந்த 9 பாக்ஸஸ்ல இந்த ஒரு பாக்ஸ்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அந்த பாக்ஸை எந்த கஸ்டமர் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எண்ட்ல நான் உங்களுக்கு சொல்றேன். அது மட்டும் இல்லாம அதை எப்படி செல் பண்ண போறோம், எவ்வளவு டைம்ல செல் பண்ண போறோம், எல்லாத்தையும் வாங்க பார்த்துக்கலாம். உங்களுக்கு கார்லிக் பால் வேணுமா? ஓபன் அகைன் ஓபன் and open. bro டேஸ்டியான கார்லிக் பால் வேணுமா? just 20 rupees தான். no bro it's okay bye. சரி ஓகே bro bye. ஹாய் குட்டி தம்பி. ஹாய் bro டேஸ்டியான கார்லிக் பால் வேணுமா? just 20 rupees தான். oh no சரி ஓகே ப்ரோ போயிட்டு வரேன் பாய். வாங்க வரேஸ், நம்ம நெக்ஸ்ட் கஸ்டமர் கிட்ட போவோம். சூடான கார்லிக் பால் இருக்கு, வாங்கிக்கிறீங்களா? அண்ணா சூடான கார்லிக் பால் வாங்கிக்கிறீங்களா? ஜஸ்ட் 20 rupees தான், ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஜிபே பண்ணிக்கலாம்ண்ணா. அண்ணா மேல QR கோட் இருக்கு பாருங்க, ஸ்கேன் பண்ணி பே பண்ணிக்கலாம். ஹாய் உங்க எல்லாருக்கும் ஹாய். ஹாய் குட்டி தம்பி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர். அண்ணா போன்ல பே பண்ணிட்டு கேமரா முன்னாடி காத்துன, அப்பதான் பாக்ஸ் ஓபன் ஆகும். முன்னாடி இருக்கு பாருங்க கேமரா, அங்கதான் காட்டணும். ஹாய் ஹாய் குட்டி தம்பி, நீ பாக்க ரொம்ப கியூட்டா இருக்க. ஓகே உங்களுக்கு தாங்க எடுத்துக்கோ ஒண்ணு. ஓகே பை பை தேங்க் யூ. நான் கார்லிக் பால் வாங்கிக்கிறீங்களா? 20 rupees தான். ஜிபே பண்ணிட்டு கேமரா முன்னாடி காட்டுங்க. ஓகே இங்க ஃப்ரண்ட்ல கேமரா முன்னாடி காட்டுங்க ப்ரோ, அப்பதான் பாக்ஸ் ஓபன் ஆகும். ஓகே ஓகே ப்ரோ, இப்ப பாருங்க பாக்ஸ் ஓபன் ஆயிடும். நீங்க கார்லிக் பால் எடுத்துக்கோங்க. பிளாக் டி-ஷர்ட் அண்ணா நீங்க வாங்கிக்கிறீங்களா? ப்ளூ டி-ஷர்ட்டா? தெரியல ப்ரோ, எனக்கு பிளாக்கா தெரிஞ்சிச்சு. ஜிபே பண்ணீங்கன்னா இந்த பாக்ஸ் ஓபன் ஆகும், நீங்க கார்லிக் பால் எடுத்துக்கலாம். ஓகே ப்ரோ தேங்க் யூ. இப்போ நீங்க கார்லிக் பால் எடுத்துக்கோங்க, பாக்ஸ் ஓபன் ஆகும். ஓகே தேங்க் யூ ப்ரோ. பாப்பா ஓடாத, நான் தான் ஆர்சி வாரியர். கார்லிக் பால் வாங்கிக்கோங்க, 20 rupees தான். கார்லிக் பால் பாப்பா இது கேஷ் கொடுத்தா பண்ணாமா? கேஷாவும் கொடுக்கலாம், 20 rupees இல்ல ஜிபே பண்ணிக்கலாம். அப்ப கேஷ் இருந்தா ஃப்ரண்ட்க்கு வரணுமா கேமரா? ஜிபே பண்ணிட்டீங்கன்னா போனை கேமரா முன்னாடி காட்டுங்க, பாக்ஸ் ஓபன் ஆகும். கேமரா முன்னாடி போனை காட்டுங்க, ஜிபே வேணாம். பே பண்ணிட்டோம். ஓகே பாப்பா கார்லிக் பால் எடுத்துக்கோங்க. வாவ் ஒண்ணுதான் எடுக்கணும். Thank you. பை பை. பை பை எனக்கு போயிட்டு வரேன் பாய். இங்க பண்ணிட்டு கேமரா முன்னாடி காட்டுங்க. ஓகே ஓகே பாப்பா கார்லிக் பால் எடுத்துக்கோங்க. ஓகே பாய் எனக்கு போயிட்டு வரேன். வாரியர்ஸ் வாங்க, நம்ம நெக்ஸ்ட் கஸ்டமர் கிட்ட போவோம். கார்லிக் பால் வாங்கிக்கிறீங்க, ஜஸ்ட் 20 rupees தான். இது யாரோட? தெரியல. டேஸ்டியான கார்லிக் பால் செல் பண்றோம். கார்லிக் பால் அங்கிள் 20 rupees ஸ்கேன் பண்ணா ஓபன் ஆகும். இப்போதான் நம்ம வாங்கணும். அக்கா நீங்க வாங்கிக்கிறீங்களா? வாங்க யாருமே டேஸ்டியான கார்லிக் பால் வாங்க நம்ம நெக்ஸ்ட் கஸ்டமர் கிட்ட போவோம். ப்ரோ பே பண்ணிட்டீங்கன்னா கேமரா முன்னாடி காட்டுங்க. ஓகே ப்ரோ தேங்க் யூ. கார்லிக் பால் எடுத்துக்கோங்க. போயிட்டு வரேன் பாய். இருக்குதா? எங்க இருக்கு சுண்டல்? பாத்தி சுண்டல் இல்ல, கார்லிக் பால் தான் இருக்கு என்கிட்ட. எங்க இருக்குதுண்ணா? எங்க இருக்குது? பாத்தி கார்லிக் பால் இருக்கு பாருங்க, காசு கூட வேணாம், எனக்கு எடுத்துக்கோங்க. என்னடா எடுத்துங்க? எனக்கு வேணாடா. வேணாமா பாத்தி உங்களுக்கு? மூடா. சரி மூடிட்டா. சரி பாத்திக்கு சுண்டல் தான் வேணுமா? நெக்ஸ்ட் டைம் எடுத்துட்டு வந்தா தருவோம் பாத்திக்கு. அக்கா அக்கா எங்க போறீங்க? கார்லிக் பால் வாங்கிக்கோங்க, லாஸ்ட் 2 தான் இருக்கு, அதுல ஒன்னு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வேற இருக்கு. எவ்வளவு பண்ணும்? ரொம்பலாம் இல்லக்கா, 20 rupees தான். சரி கமெண்ட் எடுத்துக்கோங்க. எப்படி கிஃப்ட் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம்? அக்கா நீங்க தான் மாத்தி எடுத்துட்டீங்களே, அப்புறம் கிஃப்ட்.
ப்ரோ garlic பால் வாங்கிக்கோங்க ப்ரோ. காலிஃபை இங்க இல்லையே, அங்க தள்ளிலாம் போகணும். garlic பால் ப்ரோ. இந்த சைடு காலிஃபை இல்லையே, அந்த சைடு தான் இருக்கு. அங்க மச்சான் யாரா இவனுங்க, எங்கிந்திரா வந்துக்கிறானுங்க? ப்ரோ காலிஃப்ளவர் இல்ல ப்ரோ, garlic பால் 20 rupees தான் வாங்கிக்கிறீங்களா? இல்லையா, நாங்க ரொம்ப தூரம் போகணுமே இன்னும். ப்ரோ உனக்கு வேணுமா வேணாமா ப்ரோ? கொஞ்சம் பின்னாடி பாருங்க. இல்ல யாராவது சொல்லி இவருக்கு புரிய வைங்களா? உள்ள இருக்கோ, உள்ள இருக்கவன் முடியலடா சாமி. என்னடா இது வாரியருக்கு வந்த சோதனை? வாரியர்ஸ், இன்னைக்கு செல் பண்ண கார்லிக் பால்ல நம்மளோட மெயின் ஃபோக்கஸே சர்ப்ரைஸ் தான். யாருக்கு அந்த சர்ப்ரைஸ், என்ன சர்ப்ரைஸ்னு வாங்க பார்க்கலாம். ப்ரோ லாஸ்ட் garlic பால் தான் இருக்கு, வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த சர்ப்ரைஸ் gift வாங்கிக்கிறீங்களா? ஆமா ப்ரோ, ஆமா 20 rupees தான். ஓகே ஓகே ப்ரோ. ப்ரோ நீங்க தான் அந்த லக்கி வின்னர். என்ன சர்ப்ரைஸ் gift நீங்க garlic பாக்ஸ் ஓபன் பண்ணதோ அதுல எழுதி இருக்கோம். என் பின்னாடியே வாங்க, அந்த சர்ப்ரைஸ் gift என்ன நான் சொல்றேன். ஆக்சுவலாக இந்த ப்ரோ தான் வந்துட்டு அந்த லக்கி கஸ்டமர். நம்ம வந்துட்டு அந்த லக்கி கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது என்ன அப்படின்னா, பொட்டேட்டோ வாலால அவங்கள்ட்ட இருக்க மெனுலேயே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், அதை நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன். ஸோ 9 கார்லிக் பால் தான் நம்ம வச்சோம். அதுவும் வெறும் 15 மினிட்ஸ்லேயே நமக்கு செல் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து ஏர்ன் பண்ண அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 rupees தான். வாரியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது டிஷ்ஷில் நிறைய குவான்டிட்டி எடுத்துக்கிட்டு நம்ம வாரியர்ஸை வச்சு செல் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பை.